Hi guys! Hi, welcome! This is Crazy Pair channel and I am Kaushim Velavum. So, we are going to make a different video. What video is this? There are two different kadayil irundhu food eduthu adu rendum eppadi irukku edhu best ah irukku abindrada naanga solla porom. So konjame naanga seyra video la konjame different ana video. So naanga poiduma? Yes, naanga poidalam. Ippa naanga oru kadaiku vandirukkam adu endha kadai enna items la eduthirukkam adu ellame naanga thodandhu video paathutirunga solren. Okay, so நாங்க ரெண்டு இடத்துல இருந்தும் சாப்பாடு எடுத்துட்டு வந்தாச்சு. So உங்களுக்கு வந்து நாங்க இந்த இடம் அப்படினு சொல்லல தான வேளா? இன்னும் சொல்லலனா? Yes sir. ஒன்னு வந்து ஜூனியர் குப்பன்னால இருந்து எடுத்துர்க்காம். And அடுத்து வந்து திந்துக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணில இருந்து எடுத்துர்க்காம். So இது ரெண்டும் தான் வந்து கிட்டத்தட்ட இந்தியால இருந்து வந்தது. ஒரே மாதிரி இந்தியன் फ्लेவர் கொண்ட ஒரே மாதிரி ரெஸ்டாரன்ட். So அதனால இத ரெண்டையும் கம்பேர் பண்ணி எப்படி இருக்கு அப்படினு சொல்ல போறோம். So price details எல்லாமே நாங்க வீடியோக்குள்ள சொல்ல போறோம். என்னென்னலாம் எடுத்துர்க்காம் இப்ப காட்றேன். So okay, naang ipa ella food day vandu table la vachachu. Ni unbox panidoma? Yes, ellame unbox panna porom. Edho periya electronic saman unbox pandra maadhiri irukku. Seri, first naang junior kuppanna la irundhu kittatta ella rendu layume ore maari items da eduthirundam. Idhu vandha avangaloda peri peri chicken. So adutha item vandha avangaloda pepper fry, chicken pepper fry. So sweet mond order pannanum illaya, adha saatte thane naangalum saapidalam. So rasamulai ond order pannirukka. Aha, paakave vera level irukku. So biryani, adi yen tattrena nerey per unbox pannumbodhu appadi tattuvaanga. Oh wow, okay. Idhu India feel varudilla? Yeah, na ivangala packaging nalla irukku, inda colorful ah romba super ah packing pannirukanga. Na idhu ellathayum ingala maathiruven. So adukku munnadi vandha naanga nendukaldeyum paathiralam. So ivanga muttiyalam vachu indha maadhiri irukku, idella naan kopeki transfer panna tha adhu alagu theriyum. Ivangala curries naanga ivangalte indha order pannad ellathayum ipdi or foil sheet adukulla or plastic idhu vachu pannirukanga. So idhu konjam sooda irukke ena foil sheet la irukradalaya irukalam. So ivangalte irundhu naanga vandu kudal curry order pannirundha. First time kudal curry saapradapodum paakave tempting ah irukla? Yes sir. So idhu vandu kudal curry, idhu nalla idea va irukku pa, ena indha idhula vachadala soodu kuraiyama irukku. Yes, globe jamon. Yes, and moon kuduthirukanga. So ivangaloda peri peri chicken idha na vandu transfer pannittu ungalukku kaatren. Okay, so all shooting is done. What time is it? Ah, now 3 days. 3 days. So, sir, okay, pump tapa kada kada nse va. Yes. Okay. So, now vande, ipa vande junior kuppanna le inda mutton biryani order pannirundam. So, andha mutton biryani da ipa na taste panna poran. So, ungalukku first kaatiren. Na ungalu mudhale sonna maari dhaan packaging la vera level la irukke na vela. Yeah, na. ஆனா மட்டன் என்ன நீங்க தானே சாப்பிடணும் அப்படி எப்படி பரவாயில்ல ரெண்டே நீங்க ட்ரை பண்ணுங்க. அண்ட் இது வந்து பாஸ்மதி ரைஸ் போட்டுருக்காங்க இதுக்கு. அண்ட் வந்து உள்ளுக்கு முட்டை வச்சுக்கானோ முட்டையை காணும் முட்டையை காணும்னு தேடினேன். சரி இதை போட்டுறவா? எஸ் பார்க்க நல்லா இருக்கு. கொஞ்சம் அளவான மசாலாவே இருக்கு. கீழே வந்து கூட மசாலா போட்டுருக்காங்க. கீழே மசாலா இல்ல, அது என்ன ஆச்சுன்னா கிரேவி. நாங்க வந்து இப்படி கொண்டு வரும்போது அது எல்லாமே வந்து அந்த வெண்ணெய் தன்மை எல்லாமே கொஞ்சம் கீழேயா போயிட்டுது அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ பாருங்க, நல்ல உளுந்த ரைஸ் நல்லா இருக்கிறதே. சூப்பரா இருக்கா? நல்லா இருக்கு. ஸோ நாங்கள் வந்து இது ரெண்டுக்கும் எடுத்தது காரணம் வந்து இப்போ ரெண்டுமே வந்து கொஞ்சம் ஃபேமஸான ரெஸ்டாரண்ட். ஸோ அதனால தான். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துருவோமா? வேலை வந்து கலைக்கிறதுக்குள்ள நான் கையை வச்சுட்டேன். இது வந்து நல்லா இருக்கு. அண்ட் வந்து நல்லா குக் ஆயிருக்கு. நல்லா இருக்கு. கொஞ்சம் ஸ்பைஸியா இருக்கு. ஸ்பைஸியா இருக்கு, ஆனால் கொஞ்சம் மைல்டான ஃப்ளேவர்ல தான் இருக்கு. ரொம்ப காரசாரமாக உரப்பா அப்படி இல்லை. ஓகே, அடுத்தது திந்துக்கல் மட்டன் சிக்கன் பிரியாணி, அதையும் ட்ரை பண்ணிடுவோம். ஸோ ஓகே கௌஷி, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து இப்போ திண்டுக்கல் பிரியாணியும் எடுத்துட்டேன். ஏன்னு சொன்னால் இப்போ ரெண்டே நான் கம்பேர் பண்ணி தான் சொல்ல வேணும். கிண்டர் வந்து என்ன சொல்கிறாருன்னா தண்டை கோப்பை பக்கத்தில் இருக்கான், அதுலேயும் கொஞ்சம் போட்டிங்கன்னா தானும் சாப்பிட்ருவேன். ஸோ கிண்டர் வெயிட் பண்ணேன், நான் வருவேன்.
ஸோ நான் வந்து ஃபர்ஸ்ட்டாக இதை போட்டு இதை சாப்பிட்டுட்டு இருந்தேன். நான் சொன்னேன் நீ என்ன வீடியோ, நாங்கள் ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணி சொல்லுவோம்னு சொன்னால் நீ உண்ட பாட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கேன். பசி ருசி அறியாதுன்ற மாதிரி நீங்கள் சொல்லிடுங்க. அண்ட் இதுக்குள்ள வந்து ஒரு சிக்கன் பீஸ் வச்சிருக்காங்க. இது வந்து அந்த உள்ள எலும்போட வந்து நல்ல தசை இருக்கிற ஒரு சிக்கன் பீஸ். எஸ். அண்ட் அதுக்குள்ள ஒரு முட்டை வருது. இது திண்டுக்கல் பிரியாணியில் வந்து எடுத்த சிக்கன் பிரியாணிக்கு வந்து சீரக சம்பா யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து பாஸ்மதி. எஸ். ஸோ நாங்கள் ரெண்டுமே எங்களுக்கு பிடிக்கும். எங்களுக்கு சோறுனாலே காணும் அந்த மாதிரி. அண்ட் இதுக்குள்ள வந்து நிறைய வந்து மட்டன் பீசஸ் எல்லாமே பிரட்டி போட்டிருக்காங்க. அங்க சிக்கன் பிரியாணியில வந்து ரைஸ் அண்ட் பெரிய சைஸ் சிக்கன் மட்டுமே வைக்கப்பட்டுள்ளது. அப்படியும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம். அடுப்பா ரெண்டு பக்கமும் சாப்பிட்டு பாக்குறீங்களா? ரெண்டுமே நல்லா தான் இருக்கு. ரெண்டுமே வந்து அளவான மசாலா உள்ள ஒரு பிரியாணின்னு சொல்லலாம். இது கொஞ்சம் ஸ்பைசியா இருக்கு. எனக்கும் ரெண்டுமே பிடிச்சிருக்கு. எனக்கு தலப்பாக்கட்டி கொஞ்சம் கூட பிடிச்சிருக்க மாதிரி இருக்கு. அதுல வந்து அந்த ஃப்ளேவர் வந்து கொஞ்சமே கொஞ்சம் கூட தெரியற மாதிரி இருக்கு. எனக்கு வந்து இது மட்டன் பிடிச்சிருக்கு, பிகாஸ் நான் மட்டன் லவ் வேண்டதால வந்து எனக்கு மட்டன் பிரியாணி பிடிச்சிருக்கு. ஓகே, சோ வந்து நாங்க இதுல ரெண்டுல இருந்துமே பெரிய பெரிய சிக்கன் எடுத்திருந்தோம். ஒன்று வந்து திண்டுக்கல், இது வந்து 1590. அண்ட் வந்து ஜூனியர் ஜூனியர் குப்பண்ணாவோடது வந்து 1308 ரூபா. ஸோ ரெண்டுலேயுமே வந்து ஒரே ஐட்டம்ஸ் இருந்துச்சு, அதனால எடுத்தேன். மற்றதும் ஒரே ஐட்டமாக தான் ட்ரை பண்ண. திண்டுக்கலுக்கு வந்து வந்து வெட் சார்ஜ் பண்ணல, அதனால 1590. அண்ட் குப்பண்ணால வந்து 1308. ஆனால் இதுக்கு வந்து வெட் அட் ஆகும். ஸோ பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான ப்ரைஸ்ல தான் இருக்க போகுது. அண்ட் வந்து நீங்க பிரியாணியை மறந்துட்டீங்க. இங்க மட்டன் பிரியாணி வந்து 1839 ரூபா போட்டிருக்காங்க. அங்க வந்து சிக்கன் பிரியாணி வந்து 1420 ரூபா போட்டிருக்காங்க. நீங்க குப்பண்ணாவோட ட்ரை பண்ண போறீங்க, ஏன்னா நான் தான் வந்து அது ட்ரை பண்ணா அதனால. அண்ட் வந்து நான் வந்து இதை ட்ரை பண்ண போறேன். ஓகே, நான் குப்பண்ணாட லெக் பீஸ் ட்ரை பண்ண போறேன். நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இல்ல ஜூனியர் குப்பண்ணாட ரெஸ்டாரண்ட்ல இருக்க லெக் பீஸ் ட்ரை பண்ண போறேன். எனக்கு வந்து குப்பண்ணாட லெக் பீஸ் என்னடா இதுன்னு யோசிச்சேன். சோ பெரிய பெரிய சிக்கன், ஓகே ட்ரை பண்ணிடுமா? எஸ் சார், இந்த பெரிய பெரிய சிக்கன் எங்க ரெண்டு பேட்ட ஃபேவரட் பெரிய பெரிய சிக்கன் தான். நல்லா மசாலா தூக்க, இது எனக்கு தெரியும், இதை நான் ட்ரை பண்ணிருக்க தேவையில்லை. இதான் நான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து ஜூனியர் குப்பண்ணாலேருந்து எடுக்கிறேன். உங்கள் ஆள் நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. எனக்கு ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது ஜூனியர் குப்பண்ணால லைட்டாக ஸ்பைசியாக இருக்குது. இதையும் ட்ரை பண்ணிடுவோம். இது உங்களுக்கு தெரியும், நமக்கு ரொம்பவே பரிச்சயமான ஒரு ஃப்ளேவர் தான். இதில் கொஞ்சம் ஸ்வீட் ஃப்ளேவர் வருது, இது அந்த ஃப்ளேவர் வரலாம். பட் ரெண்டுமே ஓவரால் நல்லா தான் இருக்குது. யா, ஓவரலாக நல்லா இருக்குது. இந்த குவான்டிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து தலப்பாக்கட்டியோடது, இது வந்து ஜூனியர் குப்பண்ணாடது. ஆனால் ஜூனியர் குப்பண்ணான சின்ன மாதிரி இருக்குது, ஆனால் ஃபுல் வந்து சதை மாதிரி இருக்குது. இதில் வந்து நிறைய வந்து போன் பீசஸோடு தான் போட்டிருக்காங்க, அதுவும் போன் பீசஸ் தான். பட் போன் பீஸோட போட்டிருக்காங்க. இதில் வந்து ரெண்டுமே பார்க்கும்போது ஓவரலாக ஒரே மாதிரி தான் குவான்டிட்டி எல்லாமே இருக்குது. எனக்கு எப்போவுமே ஃபேவரட் ஆனது வந்து இது. பட் இன்றைக்கு நான் இதை வந்து சாப்பிட்டு பார்க்கும்போது எனக்கு இதுவும் ரொம்பவே பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் டைம் நாங்கள் குப்பண்ணாயும் ட்ரை பண்ணலான்னு தோணுது. எஸ் சார், இதுவும் வந்து ஸ்பைஸியாக ரொம்பவே நல்லா இருக்கு. அண்ட் அடுத்தது வந்து பெப்பர் ஃப்ரை. நாங்கள் வந்து திண்டுக்கல்ல பெப்பர் ஃப்ரை ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டையும் நாங்கள் கம்பேர் பண்ணியிருக்கோம். வச்சு திண்டுக்கல்லேருந்து நாங்கள் குடல் கறி எடுத்திருக்கோம், குப்பண்ணாலேருந்து வந்து பெப்பர் ஃப்ரை எடுத்திருக்கோம். பட் ரெண்டையும் கம்பேர் பண்ணிடலாம், அதனால் ரெண்டையும் தனித்தனியாக ட்ரை பண்ணிவிடுவோம். எஸ், ஏன்னா நாங்கள் வந்து அங்கேயும் வந்து குடல் கறி தான் கேட்டோம், அவங்கள்ட்ட இல்லை, அவைலபிளாக இல்லை. பட் நல்லிக்கறி ரெண்டு இடத்துலயும் இருந்துச்சு. பட் நாங்க முதல்ல இங்க ஆர்டர் பண்ணதால நாங்க அப்படியே எடுத்துட்டோம். என்னடா அப்ப குடல் கறி எல்லாம் சாப்பிடுவீங்களா? இந்த மாதிரி தான் இருக்கு. ஏன் பா, குடல் கறி இஸ் ஃபேமஸ், பட் நாங்க சாப்பிடுறது இல்ல. எனக்கு வந்து குடல் கறி ரெண்டு சொல்ல கவுஷி ஓட பண்ணும் போதே ஒரு மாதிரி இருந்துச்சு. பட் நீங்களே ட்ரை பண்ணிடுங்க. நோ நோ, எனக்கு ஒரு மாதிரி இந்த தெய்வம் இதுனாலும் சாப்பிடலாம். எப்படி இருக்கு? சக்கு சக்குன்னு இருக்கா? ஒரு மட்டன் சக்கு சக்குன்னு இருக்கும், அந்த மாதிரி ஒரு லைட்டான சக்கு சக்கு இருக்கு. இதுல வந்து அந்த மல்லி அதோட ஃப்ளேவர்ஸ் வந்து கொஞ்சம் தூக்கலா தெரிஞ்சிட்டு இருக்கு. இது நீங்க வந்து டிஃபரண்டா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு, மஸ்ட் ட்ரை தான். பிரியாணியோட வச்சு சாப்பிடும்போது வேற லெவல்ல இருக்கு. எவ்வளவு பிரைஸ்? குடல் ஃப்ரை வந்து 910 ரூபீஸ். பட் 910 ரூபீஸ்க்கு போஷன் வந்து வேற லெவல்ல கொடுத்திருக்காங்க. கொஞ்சம் உரைக்குது திண்டுக்கல் வந்து, இன்னைக்கு உரைக்குது. குப்பண்ணாட பெரிய சிக்கனை விட பெப்பர் ஃப்ரை வேற லெவல் இருக்கு. ஸோ வந்து இதை வந்து நான் வந்து ஃபஸ்ட்டாக வந்து இந்த பிளேட்டுக்கு மாற்றும் போதே வாசம் வேறு லெவலில் வந்து, பிகாஸ் நல்லா கருவேப்பமில்லாம் போட்டு செம்மையாக தாளிச்சு எடுத்திருக்காங்க.
உண்ட உண்ட சளைச்சது இல்லைன்ன மாதிரி தான் காட்டியிருக்காங்க. ஸோ அங்கே எனக்கு வந்து தந்தூரி பிடிச்சிருந்துச்சு. அங்கே எனக்கு பெரி பெரி, அதாவது திண்டுக்கல்ல பெரி பெரி ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் வந்து பெப்பர் ஃப்ரை வந்து ரொம்ப நல்லாயிருக்கு, நல்லா காரசாரமாக இருக்குது. அந்த ஃப்ளேவர் வேறு லெவல். அந்த கடுகெல்லாம் போட்டு தாளித்து கருவேப்பிலையெல்லாம் போட்டு அம்மா சூப்பர்பாக கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கு. யா மஸ்ட்ரைன்னு சொல்லலாம். ஸோ நாங்கள் வந்து அடுத்தது வந்து டெசர்ட் எடுத்துருந்தோம், கை கழுவி இருந்துருமா? யா ஓகே. ஸோ நாங்கள் இப்போ டெசர்ட்ஸுக்கு வந்தாச்சு. நான் திண்டுக்கல்லேருந்து குலோப் ஜாமுன் எடுத்திருந்தேன். அவங்களோட பேரே இதுக்கு வந்து ஹாட் குலோப் ஜாமுன்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் அடுத்தது வந்து பெரிய பெரிய குலோப் ஜாமுனாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஜிங் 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 ஜிகா ஜிகா. வாழ அப்படியே போட்டுறேன். ஆஹா, பார்க்கும்போதே டெம்ப்டிங்காக இருக்கு. பெஸ்ட்டு, ஒன் ஆஃப் த பெஸ்ட். ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ ஓகே, எனக்கு வந்து பிடிச்ச ரசமலாய், ரசமலாய் ட்ரை பண்ண போகிறேன். ரசம், ரசமுலாய், ரசமுலாயோ ரசமலாயோ பாருங்க. இதுவும் வந்து ரொம்ப பெரிய சைஸ் தான். இதில் ரெண்டு வந்துச்சு, இதில் ரெண்டு வந்திருக்கு. இது என்னது, ஒன்று வந்து ப்ரௌன் கலரில் இருக்குது, ஒன்று ஒயிட் கலர் இருக்குது. ரெண்டுமே கிட்டத்தட்ட ஃப்ளேவர்ஸ் உண்டா? நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? செம்மையாக சோக்காக இப்போ இருக்கு. சாப்பிடுங்க, நீங்கள் கள்ளத்தனமாக அதை சாப்பிட்றீங்களா? அதில் இன்னொன்று எனக்கா. ஓகே, ரெண்டுமே கம்பேர் பண்ணல, ரெண்டுமே வேறு டெசர்ட், ரெண்டுமே நல்லா தான் வேறு டெசர்ட். சூப்பரான ஒரு விருந்து, ஒரு வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்புகிறேன். ரெண்டுமே கிட்டத்தட்ட வந்து இந்தியாவிலேருந்து வந்த ரெண்டுமே ஒரே மாதிரியான இடம் என்றபடியாக நாங்கள் அதை ரெண்டையும் ட்ரை பண்ணியிருக்கோம். ரெண்டுமே ஒன்று கொண்டு சளிச்சதில்லன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான். அண்ட் வந்து ஸ்பெஷலாக வந்து எங்களோட திண்டுக்கல் பெரி பெரிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சோஸ் கொடுப்பாங்க. அந்த சோஸ் இப்படி டிப் பண்ணி சாப்பிடும்போது அது வேறு லெவலில் இருக்கும். ஸோ பெரி பெரி அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக திண்டுக்கலுக்கு போயிடுங்க. பெப்பர் ஃப்ரைன்னு சொன்னால் நீங்கள் வந்து குப்பனாக போயிடுங்க. எஸ், ஆனால் வந்து திண்டுக்கல்லையும் பெப்பர் ஃப்ரை இருக்குது, பட் நீங்கள் குப்பன்னா நாங்கள் ட்ரை பண்ணதில் நல்லா இருந்தது. திண்டுக்கல் பெப்பர் ஃப்ரையும் வந்து ரொம்பவே ஸ்பைஸியாக நல்ல ஒரு மொய்ஸ்டாக நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பிரியாணி ரெண்டுமே வந்து நாங்கள் சிக்கனும் மட்டனும் எடுத்ததால் ரெண்டுமே வந்து நாங்கள் கம்பேர் பண்ணி சொல்ல முடியல, பட் ரெண்டுமே தனித்தனியாக பார்க்கும்போது வேறு லெவலில் இருந்துச்சு. எஸ், வேறு லெவலில் இருந்தது. அண்ட் வந்து இவங்களோட மட்டன் எல்லாம் சூப்பராக இருந்தது, அவங்களோட ஸ்பைசினஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது. நான் கண்டிப்பாக ரெண்டையுமே ஹைலி ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஸோ இதில் வந்து நாங்கள் நிறைய ஐட்டம்ஸ் காட்டியிருப்போம், நீங்கள் போயிட்டு ரெண்டு இடத்துலையுமே தனித்தனியாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ வந்து இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ண போகிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றதையும் எங்களுக்கு சொல்லுங்க. வேறு ஏதாவது நாங்கள் வந்து எப்படியாவது நீங்கள் வந்து ரெண்டையும் கம்பேர் பண்ணி செய்யணும்னு சொன்னால் நீங்கள் வந்து ஐடியா கொடுங்க, நாங்கள் செய்யலாம். என்ன கடை உங்களுக்கு வேணும், எந்த ரெண்டு கடையை நாங்கள் கம்பேர் பண்ணி சொல்லணும் அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா இங்கே எல்லாமே ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது, நிறைய கடைகள் இருக்குது. ஸோ நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் செய்து உங்களுக்கு சொல்கிறோம் இது பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த ரெண்டும் எங்களுக்கு பெஸ்ட்டாக இருந்தது. அண்ட் நாங்கள் இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ண போகிறோம். அது வரைக்கும் வந்து பபாய். அதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்களோட கிரேசி பாய் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் தேங்க்யூ ஸோ மச். இன்ஸ்டாகிராம், டிக்டாக், ஃபேஸ்புக் எல்லாமே கிரேசி பாய் அந்த பேரில் தான் இருக்குது. மறக்காமல் போய் ஃபாலோவும் பண்ணுங்கள். அண்ட் வந்து எங்களோட ஃபேஸ்புக்கில் நிறைய அப்டேட்ஸ் எல்லாம் போட்டுட்ருக்கோம், அதையும் போய் பார்த்துருங்க. என்னோட சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறோம். அது வரைக்கும் பபாய். See you guys.